மாதாஜி இன்னைக்கு பாலாஜி பிரபு வராதனால நீங்க எல்லாருமே நீங்களாவே உங்களை மியூட் பண்ணிக்கோங்க. உங்களை எப்போ நான் அன்மியூட் பண்ண சொல்றேனோ நான் ரிக்வெஸ்ட் பண்ணும்போது நீங்க எனக்கு அன்மியூட் பண்ணி பேசுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம செஷனுக்கு போகலாம். நியூ டிவோட்டிஸ் யாரும் இப்போ இன்னும் வந்து ஜாயின் ஆகலன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் டைம் ஆயிடுச்சு. ஸோ ஐ வாண்ட் டு ஸ்டார்ட் நவ். ஓகே, வெல்கம். ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्ते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. நான் இப்போ ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அத்தியாயம் 14 குணத்ரய விபாக யோகம். ஜட இயற்கையினுடைய 3 குணங்கள். அத பத்தி இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? யாராவது ஒருத்தங்க அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி, நீங்க சொல்றது எனக்கு சரியா கேட்கல. தெரியுது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ரெக்கார்ட் வரல சவுண்ட். இல்ல மாதாஜி, நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. சரி, ஓகே மாதாஜி.
ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி, என்னோட வாய்ஸ் கேக்குறதா? கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேத்து 13வது சாப்டர் பார்த்தோம். அதனுடைய சுருக்கம் என்ன, ரீகேப் என்னன்னு பார்த்துடலாம். அர்ஜுனர் பகவான் கிட்ட 6 கேள்விகள் கேட்கின்றார். பிரம்மம்னா என்ன, சேத்திர அப்படின்னா என்ன, சேத்திரக்ஞ அப்படின்னா என்ன, ஞானம் அப்படின்னா என்ன, நேயம் அப்படின்னா என்ன, இதனுடைய யூனியன் என்ன அப்படின்னு கேட்டார். சோ அந்த அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் எல்லாம் என்னென்ன, அந்த அறிவின் பொருள் என்ன, அந்த ரெண்டுமே சேரும் போது என்ன நடக்கும், புருஷரும் பிரகிருத்தியும் சேரும் போது அதனுடைய யூனியன்ல என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். அறிவின் பார்வை, சோ பகவானை அறிந்து கொள்வதால் நம்மளுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இது எல்லாமே சேத்திரக்ஞ அப்படிங்கிறதுக்கு விளக்கங்கள் எல்லாம் பகவான் ரொம்ப தெளிவாகவே அர்ஜுனருக்கு சொல்வது மாதிரி நம்மளுக்கு சொல்லி இருந்தார். சோ யார் இதை தெரிந்து கொள்ள முடியும், என்னுடைய பக்தர்கள் மட்டும்தான் இதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் பகவான் சொல்லி இருந்தார் போன சாப்டர்ல. இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஷேர் பண்றதுல கொஞ்சம் எனக்கு ட்ரபிள் இருக்கு, நான் பாக்குறேன். இன்னைக்கு 14வது சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குணங்களின் நிபந்தனைகள். சோ நம்ம தெரியும் 3 குணங்கள் நம்ம இந்த பௌதிகத்துல பிறந்த உடனே நம்மை வசியப்படுத்த ஆரம்பித்து விடுகிறது, நம்மை அவர்களுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அந்த குணங்களுடைய நிபந்தனைகள் எல்லாம் என்னென்ன, அதுல இந்த குணங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர்ஸ் நம்ம எப்படி எல்லாம் ஆட்சி செய்கிறது, நம்ம எப்படி எல்லாம் நிபந்தனைகளுக்கு உட்படுத்துகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அது 9 ஸ்லோகங்கள் வரை அதை பார்ப்போம். அடுத்தது 10லிருந்து 18 வரைக்கும் அந்த குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு முறைகளை மாற்றுதல். அந்த குணங்களுடைய குணாதிசயங்கள், அதனுடைய கேரக்டர்ஸ், குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன. இப்ப அந்த 3 குணங்கள் இருக்கு, சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த 3 குணங்களுடைய கேரக்டர்ஸ் என்ன, அந்தந்த கேரக்டர் இருக்கும்போது நம்ம எப்படி எல்லாம் செயல்படுவோம், சோ அப்போ இறக்கும் போது நம்ம எந்த குணத்துல இருந்தால் நம்ம எங்க போவோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இதம் ஞானம் உபாஸ்ரியா அப்படிங்கிறது மேலே உள்ள அந்த முக்கியமான வார்த்தை. யதா சத்வே பிரவர்த்ததே து அப்படிங்கிறது இங்க 2வதுல இருக்கிற முக்கியமான வார்த்தை. மாம்சயோ வயபா ஷேரினா அப்படிங்கிறது 3வது முக்கியமான. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. not interested. சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல 14th சாப்டர்ல என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு பார்க்கலாம். பரம் பூய பிரவஸ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்தி நிதோகதா. பகவான் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஏதோ பெரிய ஞானத்தை பற்றி பகவான் சொல்ல போகிறார், எப்படி பரத்தை அடைதல் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்ல போறார். பகவான் பரிபூரண உண்மை 7வது சாப்டர்ல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் பார்த்தோம்னா பரிபூரணமான உண்மை, அதாவது பரம சத்தியம் அப்படின்னா என்ன அப்படிங்கறதை பற்றி தெளிவுபடுத்தினார். 13வது சாப்டர்ல அடக்கத்துடன் ஞானத்தை விருத்தி செய்து கொண்டால் நம்ம ஜட சிக்கல்களிலே இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொன்னார். இந்த ஜட சிக்கல்கள் அப்படிங்கிறது இந்த இயற்கையின் குணங்கள் தொடர்பினால் உயிர் வாழி இந்த குணங்களுக்கு ஆட்பட்டு விடுகின்றான். சோ இந்த இயற்கை குணங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, எவ்வாறு அவற்றிலிருந்து விடுதலை அடையலாம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை பகவான் இப்போ விளக்க போகிறார். இந்த ஞானம் பிற அத்தியாயங்களில் கொடுக்கப்பட்ட ஞானத்தை விட உயர்ந்தது. சோ ராஜகுப்யா
முக்கியம் ரகசியமான ஞானம் என்ன அப்படிங்கறதெல்லாம் முன்னாடி சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அதை விடவும் முக்கியமானது இது அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றார். ஏன் இது முக்கியமானது அப்படின்னு சொல்றார் அப்படின்னு பார்த்தா, இந்த ஞானத்தை புரிந்து கொண்டுதான் பெரிய பெரிய முனிவர்கள் எல்லோருமே வந்து ஆன்மீக உலகத்தை அடைந்திருக்கிறார்கள். இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல அதுதான் நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய முனிவர்கள் எல்லாம் இந்த ஞானத்தை தெரிந்து கொண்டுதான் வந்து பகவானுடைய அந்த பரத்தை, அந்த லோகத்தை, திருநாட்டை வந்து அடைந்திருக்கிறார்கள். அதனாலதான் இதை வந்து மிக மிக பக்குவமான முக்கியமான ஞானம் அப்படின்னு வந்து பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இரண்டாவது ஸ்லோகத்துல இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்மயா மகாதா சர்க்கே தீனோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை அப்படின்னு சொல்றார். என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, இந்த பக்குவமான ஞானத்தை அடைந்து முனிவர்கள் எல்லாம் வந்து பகவானுடைய திருநாட்டை அடைந்து விட்டார்கள். அங்க போனதுக்கு அப்புறமா பகவானுக்கு வந்து நிறைய விதமான முக்திகள், 6 விதமான முக்திகள் இருக்கு. அங்க வந்து போனதுக்கு அப்புறமா பகவானுடைய சொரூபம், 4 கை சொரூபம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். சோ அந்த மாதிரி பகவானுடைய இயல்பு போலவே வந்து அவர்கள் வந்து இருப்பார்கள். சோ அந்த பகவானுக்கு அங்க போய் என்ன செய்வாருங்க அப்படின்னு கேட்டா, இங்க எப்படி பக்குவ நிலையிலே பகவானுக்கு வந்து அன்பு தொண்டு செய்து கொண்டிருந்தார்களோ அதே டிவோஷனல் சர்வீஸ அங்க போய் வந்து செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே வந்து போட்டி கிடையாது, பொறாமை கிடையாது. அங்கே வந்து எப்பவுமே ஆனந்தமே நிறைந்திருக்கும். ஏன்னா பகவான் எப்படிப்பட்டவர்? ஆனந்தமயோ அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஆனந்தமயமானவர். சோ அவர் இருக்கின்ற இடத்திலே அனைவருமே ஆனந்தமாகவே இருப்பார்கள். அங்கே எதுக்குமே பஞ்சமே கிடையாது. அங்கே வந்து சுரபி பசுக்கள் பாலை வந்து கறக்காமலே சுரந்து அப்படி பாலாறாக ஓடிக்கொண்டிருக்கும். நம்ம நினைச்சப்போ நம்மளுக்கு கிடைக்கும். சோ அந்த மாதிரி நம்ம வந்து அங்கே வந்து சிந்தாமணி கற்கள் வந்து ஒளி வீசி கொண்டிருக்கும். செயற்கையான லைட் எல்லாம் அங்க கிடையாது. சிந்தாமணி கற்களும் பகவானுடைய பிரம்மஜோதியுமே அந்த இடத்தை வந்து பிரகாசப்படுத்தி கொண்டிருப்பார்கள். சோ அந்த மாதிரி அந்த பக்குவ நிலையை அடைந்து முனிவர்கள் அங்கே சென்ற பிறகு அவர்களுடைய ஐடென்டிட்டியை வந்து இழப்பது கிடையாது. ஒருத்தர் வந்து பாட்டு பாடி பகவானுக்கு பக்தி செய்வார்கள் இந்த பௌதிகத்தில் இருக்கும் போது. அதே பக்தியை அங்கேயும் போய் தொடரலாம். ஒருத்தர் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதன் மூலம், தவம் செய்வதன் மூலம், சோ நம்ம எப்படியெல்லாம் இங்கே பக்தி செய்து கொண்டிருந்தோமோ அதை ஐடென்டிட்டியை இழக்காம அங்கேயும் போய் நம்ம அந்த பக்தி தொண்டை தொடர முடியும். இப்படி ஒரு தடவை அந்த பகவானுடைய திருநாட்டை அடைந்து விட்டால் அவர்களுக்கு மறுபடியும் பிறப்பு எடுத்து பூமிக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் பிறப்பின் போது, சோ படைப்பின் போது அவர்கள் வந்து அவர்களை வந்து தொந்தரவு செய்ய மாட்டார்கள். சோ படைப்பின் போது அவர்கள் வந்து நிலையாக பகவானுடைய திருநாட்டிலேயே இருப்பார்கள். அதே மாதிரி பிரளயம் ஏற்படுகின்ற போதும் கூட அந்த பகுதிக்கு மட்டும் அழிவே கிடையாது. சோ அந்த பகுதி மட்டும் என்றைக்கும் நிலைத்திருக்கும். சோ மற்றவங்களுக்கு தான் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற கடலிலே மாட்டிக்கொண்டு துன்பப்பட வேண்டும். அங்கே இருப்பவர்கள் ஆன்மீக வழியிலே திருநாட்டிலே இருப்பவர்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் பகவானோடு ஆனந்தமயமாக இருப்பார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்ல வருகின்றது. சோ அந்த பக்குவமான ஞானத்தை பெற்று பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக சிகரத்தை அடைந்தவர்கள் பகவானுடைய அன்பு தொண்டிலே ஈடுபடுகின்றனர். முக்திக்கு பின்னரும் தங்களுடைய தனித்தன்மையை அவர்கள் வந்து இழப்பது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. சர்வே யோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகோத்யோ நிரகம் பீஜ பிரதாபிதா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விடை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா உயிரினங்களும் எப்படி பிறக்கிறது? எல்லாமே வந்து இந்த உலகத்திலே, இந்த பௌதிக உலகத்திலே வந்து பிறக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டா, பகவான் தான் எல்லா உயிரினங்களுக்கும் விதையளிக்கும் தந்தையாக இருக்கிறார்.
பீஜப்பிரத பிரதா பிதா பிதா அப்படின்னா தந்தை. சோ விதையளிக்கும் தந்தை. சோ அப்ப யார் தாய் அப்படின்னு கேட்டா இயற்கை தான் நமக்கு தாயாக இருக்கிறாள். சோ அந்த இயற்கை தாயை வந்து கர்ப்பப்படுத்துகிறார். சோ கர்ப்பதானம் செய்கின்றார் பகவான். விதையளிக்கும் தந்தையாக எல்லா உயிரினங்களையும் படைத்து உயிரிழச் செய்கின்றார். சோ பிரபஞ்ச தோற்றம் அப்படிங்கிறது மகதத்துவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம முதல்லயே பார்த்திருக்கோம் மகதத்துவம். சோ இதுல வந்து அந்த 3 குணங்களும் அந்த மகதத்துவத்திலே அடங்கி இருக்கிறது. சோ மூன்று குணங்களும் அங்கே அடங்கி இருக்கிறதுனாலே அதுக்கு சில சமயங்களிலே பிரம்மம் அப்படிங்கிற பெயர் கூட கொடுக்கப்படுகிறது. இந்த பிரம்மத்திற்குள் பரமபுருஷ பகவான் உயிர்வாளிகளின் விதைகளை கர்ப்பதானம் செய்கின்றார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. அப்போ அவர் கர்ப்பதானம் செய்கின்ற நாளே அவரே நமக்கு தந்தையாகின்றார். சோ நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்னு சொல்கின்றார். அதுதான் இங்க போட்டிருக்காங்க. எல்லா உயிரினங்களுக்கும் அவரே விதையளிக்கும் தந்தையாக இருக்கின்றார் அப்படிங்கிறது. ஊர்வன, பரப்பன, புழு, பூச்சி எல்லாத்துக்குமே அவர்தான் வந்து விதையளிக்கும் தந்தையாக இருக்கின்றார். சத்வம் ரஜஸ்தமயிதி குணா பிரக்ருதி சம்பவாஹ நிபத்தந்தி மகாவாஹோ தேகே தேகினம் அவ்யயம். தேகே சோ தேகேன்னா உடலை உடையவன். சோ பொருள் இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. இந்த பௌதீக உலகம் 3 குணங்களை கொண்டுள்ளது. அதுல என்னென்ன? நன்மை, ஆர்வம், அறியாமை. அதாவது நன்மை அப்படின்னா சத்வ குணம், ஆர்வம் அப்படின்னா ரஜஸ், அறியாமை அப்படின்னா தமோ குணம். சோ வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது அவர் இந்த குணங்கள் என்னும் மாயையால் ஆட்டுவிக்கப்படுகிறார். எப்ப நம்ம பூமிக்குள்ள வந்து விழுந்துட்டோமோ, அம்மாவுடைய கர்ப்பத்திலிருந்து எப்போ இந்த பூமிக்கு வந்துட்டோமோ, இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்சி செய்கின்றது. சோ இந்த 3 குணங்களும் இந்த மூன்று யுவதிகளுக்கு ரெப்ரசன்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இவங்க 3 பேரும் 3 குணங்கள், இவர்கள் நம்மை ஆட்சி செய்கின்றார்கள். ஆனா அவர்கள் ஆட்சி செய்வது அப்படிங்கறத நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. எப்படி பொம்மலாட்டத்திலே அந்த பொம்மைகள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், அங்க பின்னாடி அவங்க கைகளை கால்களை எல்லாம் கட்டி போட்டிருக்கிற கயிறுகள் நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரிதான் இந்த 3 குணங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாமலேயே நம்மை ஆட்டுவிக்கின்றன அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. தத்ர சத்வம் நிர்மல வாத்ரகாசகமணாமயம் சுகசங்கேன பத்யாதி ஞானான சங்கேன சானக. பாவமில்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. இப்போ எதை பத்தி சொல்றார் அப்படின்னா, அதாவது சத்துவ குணத்தை பத்தி சொல்கிறார். சத்துவ குணத்தோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை தான் நம்ம சொல்லணும். சோ இந்த நன்மையின் குணம் அதாவது சத்துவ குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. அவர்கள் உள்ள தூய்மையாக இருப்பார்கள், உடல் தூய்மையாக இருப்பார்கள். சோ உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக பேணி காப்பார்கள். ஒளிரும். மேலும் இது ஒரு பாவ எதிர்வினைகளில் இருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அவர்களை வந்து பாவம் செய்யாமல் தடுக்கிறது. அவங்க வந்து அறிவு கூர்மையாக இருக்கின்றார்கள். அதனால அவர்களுக்கு பகுத்தறிய முடிகிறது, இது பாவம், இது பாவம் இல்லாதது. சோ இது தர்மம், இது அதர்மம் அப்படிங்கிற அந்த பாகுபாடு நன்றாக தெரிந்திருக்கிறதுனால அவர்கள் பாவம் செய்வதை வந்து தவிர்த்து விடுகிறார்கள். அந்த குணத்தில் அமைந்து இருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள், ஞானத்தை விருத்தி செய்து கொள்கிறார்கள், வேத கல்விகளை எல்லாம் படிக்கின்றார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பிராமணர்களை சொல்லலாம். ஆனால் அப்படியே இருந்திருக்கலாம், என்ன பண்ணிடுறாங்க, அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் அப்படின்னு ஒரு கர்வம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. அந்த கர்வம் வந்ததுக்கு அப்புறமா அவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி செயல்கள் செய்கின்றார்கள், கர்ம பந்தனத்திலே மாட்டிக்கொள்கிறார்கள், பாவ புண்ணிய விளைகளுக்கு ஆட்பட்டு விடுகிறார்கள். அதனால மறுபடியும் அவர்கள் பிறவி எடுக்க வேண்டி வருகிறது.
இதற்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தத்துவவாதிகள், விஞ்ஞானிகள், இவர்களை எல்லாம் வந்து நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். அவர்கள் வந்து நல்ல அறிவுடையவர்கள் தான். ஆனாலும் ஒரு கர்வத்தினாலே அவங்க வந்து மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள் அவர்களுடைய கர்மங்களினாலே அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ சத்துவ குணம் உயர்ந்ததுதான். இந்த சத்துவ குணத்தை வளர்த்து கொள்வதனாலே நம்ம வந்து அறிவை வளர்த்துக் கொள்வதனாலே அறிவுடையவர், சத்துவ குணத்தை வளர்த்துக் கொள்வதனாலே நம்ம அறிவுடையவராக இருக்கலாம். ஆனா கர்வம் கூடாது. ரஜோ ராகாத்மகம் வித்தி சங்க சமுத்பவம் தன்னிபன்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. உணர்ச்சியின் குணம் எது சொல்றாங்க? ரஜோ குணத்தை சொல்கின்றார்கள். சத்வ குணத்துக்கு டெபனிஷன் சொன்னாரு பகவான், இப்போ ரஜோ குணத்துக்கு சொல்றார். இது உணர்ச்சியின் குணம், வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்கள் நிறைந்த குணம். நிறைய ஆசை இருக்கும் அவங்களுக்கு, இன்னும் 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 அப்படின்ட்டு நிறைய ஆசைகள் இருக்கும். குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. சோ ஒரு எதிர்பார்த்து எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் அவங்க வந்து காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். சோ உணர்ச்சியின் குணம், உணர்ச்சியின் குணத்திற்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ரஜோ குணத்துக்கு நம்ம வந்து ஆண் பெண் கவர்ச்சியை சொல்லலாம் இல்லைங்களா? அந்த கவர்ச்சி என்றுமே வந்து நீங்காதது, இன்னும் இன்னும் அப்படிங்கிற அந்த ஆசையை தூண்டிக் கொண்டே இருப்பது. சோ சிலருக்கு வந்து பெண்ணாசை, சிலருக்கு பொன்னாசை, சிலருக்கு மண்ணாசை. சோ இந்த ஆசைகள் வந்து என்றைக்குமே வந்து மனித மனத்திலே நிலைத்து இருக்கிறது. சோ நம்ம எல்லாருமே வந்து ரஜோ குணத்திலே இருக்கின்றவர்கள் தான், ரஜோ பிளஸ் தமோ குணத்திலே இருக்கின்றவர்கள். சோ இந்த ஏக்கங்கள் நிறைய இருக்கிறது, ஆசைகள் நிறைய இருக்கிறது. சோ அதனால என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட முயற்சிகள் பல செய்கின்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஜட சுகத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல மனைவி, நல்ல வீடு, நல்ல குழந்தை அப்படின்னு மகிழ்ச்சியான குடும்பம், இதற்கு ஆசைப்படுகிறார்கள். இது எல்லாம் கிடைத்த பின்னும் கூட அவர்கள் வந்து திருப்தி அடைவதில்லை, இன்னும் இன்னும் அப்படின்னு வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்களுக்கே லிபரேஷன், விடுதலை இல்லாத போது ரஜோகுணத்திலே இருக்கின்றவர்களுக்கு விடுதலை அப்படிங்கிற பேச்சு அப்படிங்கிறது நம்ம நினைச்சே பார்க்க முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். தமஸ்வஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வேதிகணாம் பிரமாலாதஸ்ய நித்ராபிஸ் தன்னீ பத்னாதி பாரத. பரதனின் வழித்தோன்றலே, அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகிறது. சோ இப்ப தமோ குணத்தினுடைய டெபினிஷன் பகவான் சொல்றார். இந்த குணத்தின் விளைவாக பிரமை, பிரம்மை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். சோ இவர்கள் மாயையிலே சிக்குண்டு இருக்கிறார்கள். மாயை என்ன பண்ணுகிறது? இவர்களை வந்து ஒரு மயக்கத்திலே ஆழ்த்தி இருக்கிறது. அதனால இவர்கள் ஒரு பிரம்மையை பிடித்தவர்கள் போல ஒரு சோம்பலாக, எப்போதுமே ஒரு சோம்பல் இவங்ககிட்ட இருக்கும், நிறைய நேரம் தூங்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் செய்கின்ற செயல்களினால் அவர்களுக்கு உண்மை எது, நல்லது எது, கெட்டது எது அப்படின்னே தெரிஞ்சுக்க முடியாது. உண்மையை கண்டறிய அவர்கள் முயற்சியும் செய்வது கிடையாது. மனம் போன போக்கிலே செயல்படுவார்கள். அதனாலே அப்படி செயல்படுவதனாலே இவர்கள் மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டி வருகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. தமோ குணம் அப்படிங்கிறது வந்து சத்துவ குணத்திற்கு எதிரானது. தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் ஒரு பைத்தியக்காரனை போன்றவர்கள். அவர்களுக்கு வந்து எதையுமே உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியாது. சோ நம்மளுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தந்தை அவர் வந்து இறந்து விடுகிறார். மகன் அதை பார்த்து தானும் ஒரு நாள் இறந்து விடுவோம், தன்னுடைய பிள்ளைகளும் ஒரு நாள் இறந்து போவார்கள் அப்படிங்கிற உண்மை வந்து அறியாமல்
அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த ஆத்மாவை அறிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் இந்த உடலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அதனால இந்த உடலில் உள்ள யாரெல்லாம் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களோ அவங்களுக்காகவே அவர்கள் முயற்சிகள் பல செய்கிறார்கள், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கழுதையை போல உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கழுதையை போல உழைக்கின்ற உழைப்பிலே அவர்களுக்கு எது உண்மை எது பொய், எதற்காக நம்ம வேலை செய்யறோம், இந்த ஆத்மாவுக்கா உடலுக்கா அப்படிங்கிற அந்த உண்மை எல்லாம் தெரியாமலே போய்விடுகின்றது. சோ இதுதான் தமோ குணத்தின் டெபினிஷன் அப்படின்னு பகவான் நம்மளுக்கு சொல்கிறார். சத்வம் சுகே சம்யதி சம்ஜயதி ரஜகர்மணி பாரத ஞானமாவ்ருத்ய தூதம பிரமாதே சஞ்சயத்யுத. சத்வகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. சோ இதனுடைய விளைவுகள் என்ன, நம்ம ரஜோகுணத்தில் இருந்தா நம்ம என்ன ஆவோம், நம்மளுக்கு என்ன கிடைக்கும், சத்வகுணத்திலே இருந்தால் என்ன நடக்கும், தமோ குணத்திலே இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சத்வகுணம் ஒருவனை இன்பத்திற்கும். சோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விஞ்ஞானிகள், தத்துவ ஞானிகள் தங்களது அறிவுத்துறையிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள், ஆராய்ச்சிகள் பல செய்கின்றார்கள், அதிலே திருப்தி அடைகிறார்கள். சோ சத்துவகுணம் ஒருவனுக்கு என்னத்தை தருகிறது, இன்பத்தை தருகிறது. இதே ரஜோகுணத்தில் இருப்பவர்களை எடுத்துக்கொள்ளுங்க, அங்க என்ன போட்டிருக்கு, செயல்களின் பலன்களுக்கு அவர்கள் ஆட்படுகிறார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. சோ ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பலன் நோக்கு செயல்கள் பல செய்கின்றார்கள். சோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நிறைய செயல்கள் செய்கின்றார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மருத்துவமனைகளை திறப்பது, பள்ளிக்கூடங்கள் கட்டுவது போன்ற நல்ல செயல்களை எல்லாம் செய்து ஈடுபடுகின்றார்கள். சோ அடுத்தது தமோகுணத்தில் இருப்பவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற செயல்கள் அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எந்த பயனையும் தருவது இல்லை. சோ இதுதான் அந்த செயல்களின் விளைவுகள். ரஜஸ்தமசாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமசைவ தமசத்வம் ரஜஸ்ததா. பரதனின் மைந்தனே, சத்வகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. சம்டைம்ஸ் நம்மளுக்கே சத்துவகுணத்துல அமைதியா இருக்கிறவங்க கூட சில சமயங்கள்ல கோபப்படுறத நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி சத்துவகுணத்தை டாமினேட் பண்ணிட்டு ரஜோகுணம் உயர்ந்து வருகிறது, மேல வந்துருச்சு. இப்போ சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. சில சமயங்கள்ல ஃபர்ஸ்ட் சத்வகுணத்தை ரஜோகுணம் தோற்கடிச்சது இல்லைங்களா, அதுக்கப்புறம் ரஜோகுணம் சத்வகுணத்தை தோற்கடிக்கவும் செய்யலாம். சில சமயங்கள்ல இந்த ரெண்டு குணங்களையும் தமோகுணம் தோற்கடிக்கவும் செய்கின்றது. சோ இந்த மாதிரியான ஒரு போட்டி இந்த குணங்களுக்குள்ளே நடக்கின்றது. அந்த குணங்கள் எங்க இருக்குது, நம்ம கிட்டதான் இருக்குது. சோ அந்த மூன்று குணங்களுக்கு ஏற்ப நாம செயல்கள் செய்கின்றோம். சத்துவ குணத்துல இருக்கும் போது அமைதியா பதில் சொல்லுவோம். இப்ப ஒரு போன் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அமைதியா இருக்கிறோம், நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம போனை எடுத்து பேசி ஹலோ என்ன அன்னோன் நம்பரா இருந்தா கூட நம்ம கோவப்பட மாட்டோம், அது என்ன ஏதுன்னு கேட்டு நம்ம பதில் சொல்லி வச்சிடுவோம். இதே நம்ம ரஜோகுணத்துல இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய அந்த டோனே வேற மாதிரி இருக்கும், ஹலோ அப்படின்னு ஒரு கோபமா பேசுற மாதிரி இருக்கும். இதே தமோ குணத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்க, போன் அட்டன் பண்ணுவோமானே நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. சோ அந்த மாதிரி குணங்கள் நம்மை ஆட்டுவிக்கின்றன. சோ ஒவ்வொரு குணமும் தங்களுக்குள்ளேயே ஒரு போட்டியை ஏற்படுத்தி கொண்டு டாமினேட் பண்ணுவதற்காக முயற்சிகள் பல செய்கின்றன அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. 10வது ஸ்லோகம். ஆனா ஒருவன் பயிற்சியினாலே நம்ம எந்த குணத்தை வேண்டுமானாலும் வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னு நமக்கு பகவான் சொல்றார். சோ நம்ம பயிற்சி அபியாசம் மேற்கொள்வதனாலே சோ நம்ம சத்வகுணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம முடிவோட இருந்தோம் அப்படின்னா நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். சத்வகுணத்தை வளர்த்து கொண்டால் ரஜோகுணமும் தமோகுணமும் தோற்றுவிடும்.
சோ இந்த மாதிரி சத்துவ குணத்திலேயே நம்ம இருக்கிறதுனால அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உறுதியாக வாசுதேவ நிலையை அடைவோம். அது என்னது வாசுதேவ நிலை அப்படின்னா, சத்துவ குணத்துக்கும் மேலே ஒரு நிலை இருக்கிறது, அதுதான் சுத்த சத்துவம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எல்லாருமே இந்த சுத்த தத்துவ நிலையிலே இருப்பவர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. ஹரே கிருஷ்ணன். இந்த 3 குணங்களும் குள்ளும் ஒரு போட்டி நடக்கிறதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுதான் இங்க 3 குணங்களும் நம்ம இது நம்மளுடைய மனசு, இந்த 3 குணங்களும் நம்மை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு, டாமினேட் பண்ணுவதற்கு முயற்சிகள் பல மேற்கொள்கிறது. சர்வத்வாரேஷு தேகே அஸ்மின் பிரகாசவோத்பாஜயதே ஞானம் யதா ததா வித்யாத்விக்ருத்தம் சத்வமித்யுத. உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகியவை 9 கதவுகளும் சத்வகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்படுத்தப்பட்டு இருக்கும் போது ஒருவன் சத்வகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோ நமக்கு நம்மளுடைய உடம்பு அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஒரு நகரம், இந்த நகரத்திற்கு 9 வாயில்கள், 9 வாயில்கள் கொண்ட நகரமாக நம்முடைய உடம்பு ரெப்ரசன்ட் பண்ணப்படுகிறது. சோ அந்த 9 வாயில்கள் என்னென்ன அப்படின்னா, 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம். சோ இந்த 9 வாயில்களும் நம்ம சத்வகுணத்திலே இருக்கும் போது அந்த சத்துவகுணம் அப்படிங்கிறது பிரகாசப்படுத்தப்படுகிறது. நம்முடைய உடலெங்கும் அந்த சத்துவகுணம் நிரம்பி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சத்வகுணத்தில் சரியான நிலையை காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். சோ உண்மையை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு அந்த சொல்றதுக்கு இப்படி சொல்றாங்க. மேலும் தூய்மை உற்றவன் ஆகின்றான், அவனுடைய உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்கிறது. மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். சோ மகிழ்ச்சி ஆனந்தமயமாக இருக்கின்றான். அவனுடைய அங்கங்களின் 9 வாயில்களிலும் ஆனந்தம் நிறைந்து இருக்கிறது சத்வகுணத்திலே பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கும் போது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுகிறது. இதுதான் சத்வகுணத்தின் நிலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். लोभ प्रवृत्तिरारंभ कर्मणामसस्पृहा रजस्येतानि जायन्ते विवृत्ते भरदर्षभ. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. சோ ரஜோகுணம் தலை தூக்கி இருக்குது, டாமினேட் பண்ணிட்டு இருக்குது நம்மள அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா, நிறைய பற்று உள்ளவர்களாக, குடும்பத்தின் மீது எல்லாவற்றின் மீதும் ஆசை உள்ளவர்களாக, பெருத்த ஆசை, பேராசை உடையவர்களாக இருப்போம். அதை கட்டுப்படுத்த முடியாத ஆசை. சோ எப்படி நம்ம இங்க என்னென்ன ஆசைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த பிக்சர்ல நீங்க பாக்குறீங்க. சோ இந்த மாதிரி ஆசைகள் நிறைய இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறாத போது ஏக்கம் நிறைய இருக்கும். சோ அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் பெரும் முயற்சிகள் செய்து கடினமாக உழைப்பார்கள். சோ இந்த அறிகுறிகள் எல்லாம் ரஜோகுணத்தின் அறிகுறிகள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ரஜோகுணத்திலே இருக்கின்றவர்களுக்கு திருப்தி என்பதே இருக்காது. ஒரு சின்ன வீட்டுல இருப்பாங்க, அப்புறமா என்ன பண்ணுவாங்க, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு போவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 3 பெட்ரூம் ஹவுஸுக்கு போலாம் அப்படின்னு போவாங்க. அப்புறம் ஒரு வில்லா, அப்புறம் ஒரு பெரிய பங்களா, அந்த மாதிரி அவர்களுடைய ஆசைகளுக்கு அளவே இல்லாமல் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும், பேராசையாக சென்று கொண்டே இருக்கும். சோ அப்போ அவன் தெரிஞ்சுக்கணும், இது வாழ்க்கை தற்காலிகமானது, நாம நிலையானது கிடையாது அப்படிங்கிற அந்த உண்மை புரியாததுனாலேதான் அவன் அந்த ரஜோகுணத்திலே அவன் அவனுடைய அறிவு மங்கி போயிருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. அப்ரகாசோ அப்ரவிருத்திச்ச பிரமாதோ மோக ஏவ ச தமஸ் ஏதானி ஜாயந்தே
விப்ருத்தே குரு நந்தன, குருவின் மைந்தனே. குரு வம்சத்தை சேர்ந்தவர்கள் யாரு? பாண்டவர்கள், குரு டைனாசிட்டி. சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா, தர்ம கஷேத்ரே குரு கஷேத்ரே குரு. சோ அவங்க வந்து அந்த டைனாசிட்டியை சேர்ந்தவங்க, அதனால குருவின் மைந்தனே அப்படின்னு கூப்பிடுறார் பகவான். தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை ஆகியவை தோற்றுவிக்கப்படுகின்றன. சோ தமோ குணத்தினுடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு சொல்றார். சோ தமோ குணம் டாமினேட் பண்ணி இருக்கும் போது பித்தம், மயக்கம், ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு பிரகாசமாகவே இருக்காது இல்லைங்களா. சோ நம்ம வந்து ஒரு சோம்பலாகவே இருப்போம், நிறைய நேரம் தூங்குவாங்க. அவர்கள் வந்து ஒரு இந்த போதைப் பொருள்களுக்கு வந்து அடிமையாக இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு மயக்க நிலையிலே வந்து அவர்களை வந்து எப்போதுமே அவர்கள் வந்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. அவனுக்கு எந்த நோக்கமுமே கிடையாது, மனம் போனபடி அவன் வாழ்கின்றான். செயலாற்றுவதற்கு அவனுக்கு தகுதிகள் இருந்தாலும் கூட அவன் எந்த முயற்சியும் செய்யாமல் ஒரு மயக்கத்திலே வந்து ஆழ்ந்து இருக்கின்றான். நம்ம இந்த சீனை நம்ம நிறைய பார்ப்போம் இல்லைங்களா. சோ கஞ்சா அடிச்சுட்டு அங்கங்க இந்த மாதிரிதான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு தமோ குணம் வந்து ஏற்றத்திலே இருக்கிறது அப்படின்னு அவங்க புரிஞ்சு கொள்ளலாம். அவர்களுடைய அறிவு வேலை செய்யாமல் இருக்கிறது, மாயை அவர்களுடைய அறிவை வந்து திருடி கொண்டு போய்விட்டது அப்படின்னே சொல்லலாம். சோ அவர்களுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது விளங்குவதே கிடையாது. யதா சத்வே பிரவருத்தேது பிரளயம் யாதி தேகவ்ருத் ததோத்ம விதாம் லோகா நமலான் பிரதிபத்யதே. சத்வகுணத்தில் ஒருவன் மரணப்படும் போது, இப்ப வந்து எல்லா குணத்தோட கேரக்டர்ஸ் குவாலிட்டிஸும் பகவான் சொல்லிட்டார். இப்ப வந்து எந்தெந்த குணத்திலே இருக்கும் போது ஒருவன் இறந்தால் அவன் எங்கே செல்கின்றான் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து இருந்து பகவான் நம்மளுக்கு சொல்றார். 14th ஸ்லோகத்திலே இருந்து சத்துவ குணத்திலே இருக்கும் போது ஒருவன் மரணப்படும் போது முனிவர்களும் பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் உலகங்களை அவன் அடைகின்றான். சோ சத்துவகுணம் நிறைந்து இருக்குது, அவன் வந்து எப்பவுமே சத்துவகுணத்திலே இருக்கிறான், அந்த குணத்திலேயே உயிரை விடுகிறான். அப்படின்னா பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்கள், அப்புறம் முனிவர்கள் வாழும் உலகங்கள், சோ இந்த மாதிரியான நல்ல உலகங்களை, உயர் உலகங்களை வந்து அவன் சென்று அடைகின்றான். உயர்லோகத்தை அவன் அடைகின்றான். அவன் வந்து அங்கே வந்து சுகத்தை அனுபவிக்கின்றான். அப்போ அவனுக்கு ஒரு பேர் அமலான் அப்படிங்கிற பேர் வருகிறது. அமலான் அப்படின்னா அவனுக்கு வந்து ரஜோகுணமும் தமோ குணமும் இல்லை, சத்துவகுணம் மட்டுமே அவனை ஆட்சி செய்கிறது. அதனால அவனுக்கு அமலான் என்று பெயர். ரஜசி பிரயம் தத்வா கர்மசங்கி சுஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனி சுஜாயதே. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்தில் இறக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். சோ ரஜோகுணத்துல, பேராசை குணத்துல நம்ம ஒருத்தர் இருக்கும் போது அந்த குணத்திலே அவர் இறந்து விட்டால் அவருக்கு வந்து என்ன நடக்கிறது அப்படின்னா, யார் வந்து பலநோக்கு செயல்கள் நிறைய செய்கின்றார்களோ, அந்த செயல்களிலே ஈடுபட்டு இருக்கின்றார்களோ, அவர்கள் எந்த உலகத்தில் இருக்கின்றார்களோ அங்க போய் வந்து அங்க பிறவி எடுக்கின்றார்கள். இதே சமயத்திலே வந்து தமோ குணத்தில் இருப்பவர்கள் இறக்கும் போது அவர்கள் வந்து மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றார்கள் அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது இந்த ஸ்லோகம். அப்போ ரஜோகுணத்திலே வந்து அவன் வந்து மனித பிறவியிலே இருக்கின்றான். அந்த மனித பிறவி வந்து மீண்டும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு நம்ம வந்து எந்த உறுதியும் நமக்கு இங்கே அளிக்கப்படவில்லை. அவன் மேலும் அவன் வந்து கீழே வந்து அவனுடைய பிறவி இழிபிறவியாக போவதற்கும் கூட சான்ஸ் இருக்கிறது. அதுதான் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. மறுபடியும் மிருகமாக வந்து வாழ்வதற்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கிறது. அப்போ ரஜோகுணத்துல இருக்கிறவர்களே வந்து மிருகமாக பிறப்பெடுக்க முடியும் அப்படின்னா, கண்டிப்பாக தமோ குணத்தில் இருக்கிறவர்களுக்கு வந்து மிருக வாழ்க்கைக்கு தான் அவர்கள் தாழ்த்தப்படுகிறார்கள் அப்படின்னு பகவான் வந்து இங்க ரொம்ப இதுவா சொல்றாரு. சோ அவனுக்கு வந்து மனித வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது புரியவில்லை.
அந்த நோக்கத்தை நம்ம தவற விட்டு விட்டால் மீண்டும் மனித பிறவி கிடைக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஏன்னா 84 லட்சம் பிறவிகள்ல 4 லட்சம் தான் மனித பிறவிகள், மத்த 80 லட்சமும் மத்த பிறவிகள் தான். புழு பூச்சிகள், மரங்கள், மிருகங்கள், பறவைகள், இந்த இதெல்லாம் ஊர்வன பரப்பனதான் 80 லட்சம் பிறவிகள். சோ இதுல ஏதாவது ஒண்ணுல இருந்துதான் அவன் கஷ்டப்பட வேண்டும். எப்போ மனித பிறவி கிடைக்குதோ அப்பதான் பக்தி செய்ய முடியும். அதை தவற விட்டு விட்டால் மீண்டும் மனித பிறவி கிடைக்கும் அப்படிங்கிறது உத்தரவாதம் இல்லை அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாதமோஹௌ தமசோ பவதோ அஜ்ஞானமேவ ச. சத்வகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. சத்வகுணத்திலேயே இருந்தா நம்ம ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளலாம். ரஜோகுணத்தில் இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னா பேராசை விருத்தியாகிறது. இன்னும் இன்னும் அப்படின்னு நிறைய ஆசைகள் நமக்கு ஏற்படுகிறது. தமோ குணத்திலே இருந்தால் அவர்கள் உண்மையை உணர மாட்டார்கள், அறிவிலியாக இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு மயக்கத்திலே இருக்கின்றார்கள். சோ இது எல்லாமே விளைவுகள். இந்த குணத்திலே இருந்தால் சத்துவகுணம் நம்மை தூய்மைப்படுத்தும், ரஜோகுணம் நமக்கு துக்கத்தை தரும், தமோ குணம் மிருக வாழ்க்கையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். ஏன் அப்படின்னா வாயற்ற பிராணிகளை கொள்பவன் தமோ குணத்திலே இருக்கின்றான். சோ எதிர்காலத்தில் அவன் அந்த மிருகமாகவும் அந்த மிருகம் மனிதனாகவும் பிறந்து அவனை கொல்ல போகிறது. சோ இதுவே இயற்கையினுடைய சட்டம். சோ பகவான் ஒரு சிறு எறும்பு கொல்லப்படுவதை கூட பொறுத்து கொள்வதில்லை. அப்படி கொன்றால் அதனுடைய விளைவை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். சோ இந்த தமோ குணத்திலே இருக்கின்றவர்கள் என்ன செய்கின்றார்கள் அப்படிங்கிற அந்த விளைவுகள் எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. அதேதான் இங்க இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசா ஜகன் குணவ்ருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. சத்வகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றார். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். சோ இறந்ததுக்கு அப்புறமா எங்க போவாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொன்னாரு பகவான். இப்ப மறுபடியும் சொல்றார், அவர்கள் உயர் உலகங்களுக்கு, சத்வகுணத்திலே இருக்கின்றவர்கள் உயர் உலகங்களுக்கு உயர்த்தப்படுகிறார்கள். நம்ம அன்னைக்கு பார்த்தோம் 14 உலகங்கள், நடுவுல பூமி, மேல 6 உலகங்கள், கீழே 7 உலகங்கள், 7 இல்லைங்களா பார்த்தோம் நம்ம. சோ உயர் உலகங்களுக்கு, சோ அவர்களுடைய அந்த செயல்கள் கர்மாக்களுக்கு ஏற்ப சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்கள் ஸ்வர்கலோகத்துக்கோ இல்ல அது மேல ஏதாவதோ அந்த மாதிரி உயர் லோகங்களுக்கு உயர்த்தப்படுகின்றார்கள். அப்போ ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பலநோக்கு செயல்கள்ல அவங்க ரொம்ப ஈடுபடுறதுனால பலநோக்கு செயல்கள் செய்பவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? பூமியிலேதான் இருக்கின்றார்கள். சோ அவர்கள் இந்த பூ உலகங்களில் வாழ்கின்றார்கள். அப்ப தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் நரகலோகங்கள், சோ கீழே 7 14 லோகங்கள்ல அந்த கீழ் 7 லோகங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? நரகலோகம், அந்த மாதிரி அதல விதல சுதல அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி 7 லோகங்களுக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள், கீழ் நோக்கி செல்கின்றார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்கள் பிரம்மலோகம், சத்தியலோகம் அந்த மாதிரி போவாங்க. பிரம்மலோகம் சத்தியலோகம் 2 ஒன்றுதான். சோ ரஜோகுணத்தில் இருக்கின்றவர்களுக்கு சத்துவகுணமும் தமோ குணமும் நிறைந்திருக்கும். அடுத்தது அவன் பூ உலகில் வாழ்கின்றான். சோ தமோ குணத்தில் இருக்கின்றவர்கள் கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த 80 சோ இந்த ஸ்லோகம் முடிஞ்சது. அந்த உலகங்கள் என்னன்னு மறுபடியும் இந்த ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பாருங்க, அதல விதல சுதல தலாதல மகாதல
பாதாள, அந்த மாதிரி 7 கீழே இருக்கிற 7 உலகங்கள் கீழுலகங்கள் சொல்லப்படுகிறது. இங்க பூ உலகம் இருக்கிறது. மேல அந்த உயர் உலகங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற உலகங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது. சோ இந்த உலகங்களுக்கு சத்துவகுணத்திலே இருக்கின்றவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள். அந்த பலநோக்கு செயல்கள் செய்கிறதுனால இங்க ரஜோகுணத்திலே இருக்கின்றவர்கள் இங்க வாழ்றாங்க பூலோகத்துல. கீழ உலகங்களுக்கு தமோகுணத்திலே இருக்கின்றவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா த்ரஷ்டனுபஷ்யதி குணேப்யஸ்ய பரம் வேத்தி மத்பாவம் சோதகச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் உணர முடியும். சோ நம்ம எந்த செயல்கள் செய்தாலுமே இந்த 3 குணங்களுக்குள்ளதான் ஏதாவது ஒரு குணத்துலதான் அது இருக்கும். சோ அது அந்த குணத்துலதான் நம்ம செஞ்சிருப்போம். சோ இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா பரமபுருஷ பகவான் நிர்குணவாதி. இந்த பரமபுருஷ பகவான் 3 குணங்களை படைத்தவர் அவர்தான். 3 குணங்களையும் ஆட்டுவிப்பவர், அந்த எஜமானராக இருப்பவர் அவர்தான். ஆனால் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவராக பகவான் இருக்கின்றார். அப்படிங்கறத பகவானை பற்றி எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நம்மளுக்கு இந்த விஷயம் தெளிவாக தெரியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. எப்ப இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு நம்ம செயல்கள் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, நம்ம ஒரு ஆன்மீக குருவிடம், ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல ஒரு ஆன்மீக குருவிடம் சரணடைந்து அவருடைய சொல்படி நடந்து நம்ம ஒவ்வொரு குணத்திலிருந்தும், தமோ குணத்திலிருந்தும் ரஜோ குணத்திலிருந்தும் விடுபட்டு சத்துவ குணத்துக்கு நம்ம உயர்த்தப்படும் போது கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற உணர்வுக்கு ஆட்படுவோம். எப்போ? அந்த குருவின் சொல்படி நடக்கும் போது. சோ அப்ப இந்த ரஜோகுணமும் தமோ குணமும் நம்மை ஆட்சி செய்ய முடியாது. இந்த 3 குணங்களிலே இருந்து நாம் விலகி இருக்க முடியும். அப்போ பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற அந்த உண்மை நம்மளுக்கு புரிய வரும். ஹரே கிருஷ்ணா. குணாத் நேதானதீத்யத்ரி தேகி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா கைவி முக்தோ அம்ருதமஸ்னுதே. உடலை அடைந்த ஒருவன். தேகி, தேகி அப்படின்னா உடலை அடைந்த ஒருவன். நமக்கெல்லாம் இந்த உடல் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அப்ப நம்மளாம் தேகி. இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, எப்போ இந்த 3 குணங்களை கடந்து நம்ம சுத்த சத்துவத்திலே நம்மளை நிலை பெற செய்கின்றோமோ அப்போ இந்த பிறப்பு இறப்பு மூப்பு, சோ ஜன்ம மிருத்யு ஜரா, பிறப்பு இறப்பு மூப்பு, இவற்றினின்றும் இந்த துன்பங்களினின்றும் விடுதலை பெறுகின்றோம். சோ இதே வாழ்விலே, நம்ம பௌதிக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட இந்த 3 குணங்களிலிருந்தும் நாம் விடுபட்டு விட்டால் நம்மளுடைய வாழ்வு எப்படி இருக்கும்? அமிர்தத்தை ஒத்த வாழ்வாக இருக்கும். சோ இங்கே இருக்கும் போதே ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். பௌதிகத்திலே இருந்தாலும் கூட இந்த 3 குணங்களை விலக்கி வைத்து சுத்த சத்துவத்திலே இருக்கும் போது ஆன்மீக வானிலே எந்த இன்பத்தை அனுபவிப்போமோ அந்த இன்பத்தை இங்கே அனுபவிக்க முடியும். ஆனா நமக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது நம்மளாலே நம்ம அந்த 3 குணங்கள் நம்மளை எப்படி கட்டி போட்டிருக்குதுன்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறது, கட்டி போட்டு இருக்கிறது. சோ எப்ப நம்ம இதை அறுத்து எரிகின்றோமோ அப்ப நம்ம சுத்த சத்துவத்திற்கு மாறுவோம். அப்போ அந்த பௌதீகத்திலே இருந்தாலும் கூட ஆன்மீக வாழ்க்கையின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு அந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ இப்போ ஒரு தெய்வீகமான மனிதனுடைய அறிகுறிகள் எல்லாம் என்ன? ஒரு செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன் அப்படின்னா அந்த அவருடைய கேரக்டர்ஸ், அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்ரீகுணா நேதா நதிதோபவதி பிரபோ கிமாசார கதம் சைதாம் த்ரிகுணான நிவர்த்திதே. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களில் இன்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன?
எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களினின்றும் உயர்கின்றான். இப்போ அர்ஜுனர் பகவான் கிட்ட கேட்கிறார், இந்த 3 குணங்களையும் விட 3 குணங்களிலிருந்து விடுபட்டவன் அப்படின்னு சொல்றீங்களே, அவருடைய அறிகுறிகள், அவருடைய சிம்டம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் எப்படி நடந்து கொள்வார், அவர் எப்படி இந்த குணங்களில் இருந்து உயர்கின்றார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கிறார் பகவான் கிட்ட. ஸ்ரீ பகவான் உவாச்ச, அதுக்கு பகவான் 22 25 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள்ல பதில் சொல்றார். பிரகாசம் ச பிரவருத்திஞ்ச மோகமேவ ச பாண்டவ தத்வே ஸ்ரீ சம்பிரவருத்தானி நவ்ருத்தானி காங்சதி உதாசீன வதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோ திஷ்டதி நேகதே சமதுக்க சுகஸ்தவ சதப் சமலோஷ்ட சாஸ்ட காம்னச துல்ய பிரியா பிரியோ தீரஸ் துல்ய நித்தாத்ம சம்ஸ்துதி மானவ மானவ நயோஸ்து துல்யஸ் துல்யோ மித்ராரி பக்ஷயோ சர்பாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்யதே. இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பகவான் கூறினார், பிரகாசம் மற்றும் மயக்கம் இவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும். சோ பிரகாசம், பற்று, மயக்கம், மயக்கத்திலே இருக்கிறோம், பற்று நிறைய இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கும் போது அதை வெறுக்காதவன், அவை மறைந்திருக்கும் போது அவற்றின் ஏக்கம் அடையாதவன். சோ இது இல்லாதப்போ அதற்காக ஏங்காதவன், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவன். சோ நம்ம என்ன செயல் செய்யணும்னு எடுத்துட்டோமோ அந்த செயலை வெற்றிகரமாக முடிப்பதிலே உறுதியாய் இருக்கிறவன். சோ குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவன். சோ இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய குணங்கள் தான். 3 வகையான குணங்களே இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த உண்மையை அறிந்து கொண்டவன். சோ டுவாலிட்டிஸ் எதுவும் இல்லாதவன், இன்ப துன்பத்தை சமமாக பார்ப்பவன். ஒரு மண்கட்டி, ஒரு கல்லு, ஒரு பொண்ணு, இது மூலத்தையும் பார்த்தாலும் அவன் எல்லாத்தையுமே சமமாக பார்ப்பவன் எவனோ அப்படிப்பட்டவனும் அறிவு நிறைந்தவன். அவன் ஞானத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கின்றான். சோ அப்படிப்பட்டவன் புகழ்ச்சியை இகழ்ச்சியை ஒன்றாக காண்பவன். எப்படி புத்த பெருமான் ஒரு நகர்வலம் வரும்போது அவனை பார்த்து கெட்ட வார்த்தைகளால் ஒருவன் திட்டான். அப்போ அவருடைய சீடர்கள் எல்லாம் கோவப்படுகிறார்கள். ஆனா புத்த பகவான் அமைதியாக இருக்கிறார். ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்க, அவன் அப்படி பேசுறானே அப்படின்னு சீடர்கள் எல்லாம் கோவப்படும் போது அவன் சொன்ன சொற்களை எல்லாம் நான் வாங்கி கொள்ளவில்லை. இப்போ யாராவது ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கையை நீட்டி வாங்கிட்டாதான் அது நம்மளுக்கு சொந்தம். அதை கையை நீட்டி வாங்கிக்கல அப்படின்னா அது அவங்களுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி அவன் சொன்ன சொற்களை எல்லாம் நான் வாங்கி கொள்ளவில்லை. அதனால அந்த சொற்கள் எல்லாம் அவனையே சேர்ந்தது. அதனால எனக்கு மான அவமானம் ஏற்படவில்லை அப்படின்னு புத்த பகவான் சொல்றார். புத்த பகவான் யாருன்னா பகவான் தான், கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஒரு அவதாரம் தான். சோ அவர் மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துபவனும். சோ பண்டித சமதர்ஷனிகா அப்படின்னு உங்களுக்கு மீனிங் நல்லா தெரியும். சோ அந்த மாதிரி யார் நடந்து கொள்கிறார்களோ, பலநோக்கு செயல்கள் செய்யாம, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம, எந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாதான் அதற்கான முயற்சிகள் செய்வோம். அது அப்புறம் ஏக்கம் வரும், துன்பம் வரும். சோ அந்த பலநோக்கு செயல்களை செய்யாமல் யார் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இயற்கையான குணங்களிலிருந்து, அந்த சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணங்களில் இருந்தும் அவன் உயர்ந்தவனாக கருதப்படுகிறான் அப்படின்னு பகவான் சொல்றார். ஒரு செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சனுக்கு இந்த குணங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே நம்மளுக்கு தெளிவாக விளக்கி இருக்கின்றார். மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணன் மதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட, எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன்
ஜட இயற்கையின் முக்குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகின்றான். சோ எப்பவுமே அனன்ய பக்தி செய்கின்றார்கள். யார் வந்து பகவானுக்கு பூரணமான பக்தி தொண்டில் பகவானோட திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை தவிர அவர்களுக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. சோ அப்படி பூரணமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் எப்போதுமே வந்து அவர்கள் அந்த நிலையிலே இருந்து தாழ்ந்து போக மாட்டார்கள். எப்பவுமே பகவானுடைய பக்தி தொண்டு மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இயற்கையினுடைய அந்த 3 குணங்களை வென்று விடுகிறார்கள். வென்று அவர்கள் வந்து பிரம்மம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்து அடைகிறார்கள். பிரம்மத்தை அடைவதால் அவன் வந்து தனித்தன்மையை இழக்காமல் இருக்கின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கின்றது. ஹரே கிருஷ்ணா. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாக மிருதஸ்யாவ்யயஸ்ய சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படிங்கிறார் பகவான். இத்தனையும் சொன்னதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, அந்த பிரம்ம ஜோதி அப்படிங்கிற அந்த பிரம்ம ஜோதிக்கும் நானே அடிப்படையாக இருக்கின்றேன் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் ஆன அருவ பிரம்மத்தின் அடிப்படை. சோ அருவ பிரம்மத்தை வந்து வழிபடுவது அப்படிங்கிறது வந்து ஒரு கடினமான செயல் அப்படின்னு சொல்லினாலும் கூட பகவான் அது அப்படி கூட சில பேர் வந்து என்னை வழிபடுகின்றார்கள். சோ அதுக்கு அடிப்படை கூட நான் தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே வந்து நமக்கு சொல்லி இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இங்க வந்து புக்ஸ் வந்து எப்படி வாங்கலாம், அதனுடைய ரேட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு இங்க வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த லிங்க் இருக்கும், ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து எந்த லாங்குவேஜ் அப்படிங்கறதெல்லாம் மென்ஷன் பண்ணினீங்க அப்படின்னா அந்த புக் எல்லாம் நீங்க வாங்கலாம். ஜபமாலை வாங்கலாம், அந்த ஜபமாலை போட்டு வைக்கிறதுக்கு அந்த பேக் வாங்கலாம். சோ அந்த மாதிரி டெம்பிளோட அந்த லிங்க் இருக்கு. இதுதான் இங்க போனீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான புக்ஸை வந்து நீங்க எந்த லாங்குவேஜ்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்க இந்த கிளாஸை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை வந்து இப்ப வந்து சொன்னது வந்து ஒரு இதுதான், ஒரு ஓவர் தான் இல்லைங்களா? சரியா? அதனால ஒரு சின்ன வந்து இதுவாக தான் நாங்க சொல்லி இருக்கோம். உங்களுடைய ஆர்வத்தை தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதுதான் இந்த 18 நாள் கிளாஸ். நீங்க இன்னும் விளக்கமா படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லெவல் 2 கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. சோ அதுல ஒவ்வொரு ஸ்லோகமும் வந்து விரிவாகவே சொல்லப்படும். சோ அந்த மாதிரி நீங்க லெவல் 2க்கு கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க கண்டினியூ பண்ணலாம். அதுவும் ஃப்ரீ கிளாஸஸ் தான். சோ அது வந்து வாரத்துல 2 நாட்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனுடைய பற்றிய விவரங்கள் எல்லாம் மறுபடியும் அடுத்து வரப்போற கிளாஸஸ்ல எல்லாம் கொடுப்பாங்க, குரூப்லயும் ஷேர் பண்ணுவாங்க. நீங்க அப்ப தெரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது இருக்கா? இப்ப ஜென்மாஷ்டமி வருது, குழந்தைகளுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமா, குழந்தைகளுக்கு நிறைய இருக்கிறது. குழந்தைகளுடைய கிளாஸஸும் இருக்கு. ஆனா இதுல வந்து அதுல நிறைய தத்துவங்கள் இருக்காது. சின்ன சின்ன கதைகள் மூலமாக குழந்தைகளுக்கு புரியற மாதிரி அவர்கள் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அதுலயும் நீங்க வந்து இந்த மாதிரி இருக்கிற உங்க வீட்டு குழந்தைகள், பக்கத்து வீட்டு குழந்தைகள், உங்க உறவினர்களுடைய குழந்தைகள், இவர்களை எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு கிருஷ்ண சேவை செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களை எல்லாம் நீங்க வந்து என்கரேஜ் பண்ணலாம். சோ இந்த அவேர்னஸ் வந்து இந்த நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. குழந்தைங்களுக்கு எல்லாம் கிளாஸ் இருக்கு, அதுவும் நிறைய லாங்குவேஜஸ்ல இருக்கு. அந்த குழந்தைக்கு எந்த லாங்குவேஜ்ல கத்துக்க இஷ்டமோ அந்த லாங்குவேஜ்ல வந்து அந்த குழந்தை கத்துக்கலாம். இப்ப ஜென்மாஸ்டிக் வந்து நிறைய வந்து குழந்தைகளுக்கான நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்கு, நிறைய காம்படிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுலயும் வந்து அந்த குழந்தைகள் வந்து பங்கு பெறலாம். சோ இதுக்கான லிங்க் எல்லாம் கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த சாப்டர் முடிவடையுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லைட்ஸ் இல்ல. ஓகே. ஹரே கிருஷ்ணா.